हाय फ्रेंड्स, वेलकम टू ज्योतिष लाइफ स्टाइल। इनकी वीडियोவில் குழந்தைங்களுக்கு கோல்ட் ஆச்சுனா அதை எப்படி கியூர் பண்ணுறது அப்படின்றதுக்காக ஒரு மருந்தும் அது அடிக்கடி கோல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸும் தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இந்த இலை வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், ஆனால் கோல்டுக்கு ரொம்பவே நல்லது இந்த இலை. இந்த இலையில் நான் 3 இலை எடுத்திருக்கேன். சின்ன சைஸ், கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிறதுனால நான் 3 இலை எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் 2 எடுத்துக்கிட்டால் கூட போதும். இந்த சைஸ் அளவு வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலையில் இந்த காம்பையும் கீழே அந்த எண்டில் இருக்கு இல்லையா, அந்த நுனி, அதையும் வந்து கிள்ளிடுங்க. அதை கிள்ளிட்டு இதில் 1/2 சைஸ் வெத்தலை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதில் நான் ஒரு வேளைக்கான மருந்து செய்கிறேன் இன்றைக்கி. அடுத்தது 1/4 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மருந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு கிண்ணத்தில் 1/2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியில் கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து 2ஆக கட் பண்ணி போட்டுடுங்க. அடுத்தது அந்த வெத்தலையும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுடுங்க. இப்போ இது லைட்டாக கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிளகுத்தூளையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருந்தோம். அந்த 1/2 கிளாஸ் தண்ணி வந்து 1/4 கிளாஸ் தண்ணி ஆகிற வரையும் அது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த கற்பூரவள்ளி இலையிலையும் வெத்தலையிலையும் இருக்கிற சாரெல்லாம் நல்லா இறங்கி நல்லா காரமாக இருக்கும். இந்த மருந்தை காலையில் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை, சாப்பிட்டதுக்கு 1/2 மணி நேரத்துக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸில் அதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பாலாடையில் நான் 1/2 பாலாடை மட்டும் ஊற்றிக்கிறேன். இது 2 வயசு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு 1/2 பாலாடை ஊற்றிக்கோங்க. இதுவே 1 வயசு மேலே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா அவங்களுக்கு 1/2க்கும் கம்மியாக 1/4 பாலாடை கொடுத்தாலே போதும். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பாலாடை இல்லாதவங்க இந்த மாதிரி ட்ராப்ஸ் கொடுப்போம் இல்லையா, அந்த மூடியில் 5 ml மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். இந்த 1/2 பாலாடை அப்படின்றது அந்த 5 ml தான் வரும். இதை காலையில் அப்புறம் நைட்டு 2 வேளையும் கொடுங்க. ஒரு 3 நாள் கொடுத்தீங்கனாலே கோல்டு சரியாயிடும். அடுத்தது அடிக்கடி கோல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த டிப்ஸில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க. 50 இல்லைன்னா 100 அது மாதிரி வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி மிளகை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடர்லேருந்து டெய்லியும் ஒரு 1/2 ஸ்பூன் வரையும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அதில் ஆட் பண்ணி கொடுங்க. அப்படி ஆட் பண்ணி கொடுத்திங்கன்னா, கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே வந்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹியூமினிட்டி பவர் அதிகமாகி அவங்களுக்கு கோல்ட் ஆகிறது ரொம்ப கம்மியாகவும் அடிக்கடி கோல்டே ஆகாது. ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பை.